ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மஞ்சுஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான எம்மியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா, மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை கிராம்பெலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நான் மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம், சும்மா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தக்காளி சீக்கிரம் வேகுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 by 1 சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க. வெந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வரட்டும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் இல்லை 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த பேஸ்ட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் லேட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 2 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கூட ரொம்ப ஊற்றாதீங்க, சும்மா நான் இதில் ஒரு சொம்பு தான் ஊற்றிருக்கேன். வெந்து வரும்போது தண்ணி சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக விடலாங்க. இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ செக் பண்ணிக்கலாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகட்டுங்க. இன்னொரு 10 மினிட்ஸ் வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. கிரேவியோடு வச்சு என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you soon.